ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு அனிமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அனிமல்னால் -200 டிகிரி செல்சியஸ்லேயும் உயிர் வாழ முடியும், ப்ளஸ் 148 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய ஹீட்லேயும் உயிர் வாழ முடியும். அதையும் தாண்டி அந்த அனிமல்னால் ஸ்பேஸ்லேயும் உயிர் வாழ முடியும்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அனிமலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஐ ஆம் உதய் பிரகாஷ். வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜான் அண்ட் அகஸ்ட் டெபேரியம் ஜோசி 1773 ஃபஸ்ட்டு இந்த அனிமலை கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு பேர் டார்டிகிரேட் அப்படின்னு சொல்லியும் வைக்கிறாரு. டார்டிகிரேட் அப்படின்னா ஸ்லோ ஸ்டெப்பர் அப்படின்றது அர்த்தம். அதாவது இது ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய ஒரு அனிமல். அதுக்காண்டி இந்த அனிமலுக்கு டார்டிகிரேடு அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் 1776 பயாலஜிஸ்ட் லாசிரோ சல்ஃபானி இவரும் இந்த டார்டிகிரேடை கண்டுபிடிக்கிறார். ஆனால் இவர் வேற ஒரு பேர் கொடுக்குறாரு. என்னன்னா வாட்டர் பியர்ஸ் அப்படின்னு சொல்கிறார். எதனால் இதை வாட்டர் பியர்ஸ் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இது பியர் மாதிரியே இருக்கும் அப்படின்றதுனால இதை வாட்டர் பியர்ஸ்ன்னு சொல்கிறாரு. சரிடா, இதை எங்கே போய் பார்க்கலாம் இந்த அனிமலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பார்க்குறது ரொம்பவே கஷ்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா 0.05 மில்லிமீட்டர்லேருந்து 1.2 மில்லிமீட்டர் வரைக்கும் தான் இது வளரக்கூடியது. மேக்ஸிமம் இது 1 மில்லிமீட்டர் வரைக்கும் தான் வளர்ந்துருக்குன்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. சரி, இதோட உருவ அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு 8 கால்கள் இருக்கும். வாய் பகுதி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு கண் இருக்கும். ஒரு வாய் பகுதி எப்படி இருக்குன்னா, டெலஸ்கோபிக் மாதிரி அந்த வாய் இருக்கும். அதாவது ஜூம் இன் பண்ணி ஜூம் அவுட் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான் இதோட வாய் பகுதி இருக்கும். அதை வச்சு தான் இது சாப்பிட்டுக்கிறோம். இது என்னடா சாப்பிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணியில் உள்ள ஆல்கேஸையும் ஃபங்கஸையும் இது சாப்பிட்டு உயிர் வாழுது. இதோட லைஃப் ஸ்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் தான் இது வாழக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த 3லேருந்து 4 மாதம் வரைக்குமே இதனால் அதிக குளிர் நிறைந்த பகுதியிலையும் உயிர் வாழ முடியும், அதிகமாக ஹீட்டான பகுதியிலையும், அதாவது ஆர்டிக் ஓஷன்லேயும் வாழ முடியும், வல்கனோஸ் கிட்டேயும் வாழ முடியும், உலகத்திலேயே அதிக ஆழம் உள்ள கடலுக்குள்ளேயும் இதனால் உயிர் வாழ முடியும், அதையும் தாண்டி ஸ்பேஸ்லேயும் உயிர் வாழ முடியும்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் இந்த டார்டிகிரேடை சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இது எவ்வளோ காலங்கள் பூமியில் இருக்குது அப்படின்றத சொல்லி ரிசர்ச் பண்ணி. ஏன்னா மனிதன் தோன்ற காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த டார்டிகிரேட்ஸ் பூமியில் இருக்கலாம். உண்மையிலே இந்த டார்டிகிரேட் ஒரு அனிமலா இல்லை ஏலியனா அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படி இது இவ்வளோ குளிர் ரீஜன்லையும் சர்வே பண்ணுது, ஹீட்டான ரீஜன்லையும் சர்வே பண்ணுது, எப்படி இது சர்வே பண்ணிக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். தண்ணி இல்லாத பகுதிகளில் இது எப்படி அதை சர்வே பண்ணிக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது தண்ணி இல்லாத போது இந்த டார்டிகிரேடு தன்னோட உடம்பை தானே சுருக்கிக்கும். அதாவது சாகிற நிலைமைக்கு போய் தன்னோட உடம்பை தானே சுருக்கிறோம். அதாவது தலையை உள்ளே இழுத்து காலை உள்ளே இழுத்து அதை ஒரு சின்ன பால் மாதிரி மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் என்னென்னா கிரிப்டோபயாசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரிப்டோபயாசிஸ் ஸ்டேட்டில் இருக்கும்போது மட்டும்தான் அதை உடம்பை அதுவே டீஹைட்ரேட் பண்ணிக்கிறோம். டீஹைட்ரேட் பண்ணி ஒரு டன் ஸ்டேட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் அதாவது ரிசர்ச்சர்ஸ்லாம் கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. அதாவது இந்த டன் ஸ்டேட்டில் அதை முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸை ஃபுல்லாக உள்ளே இழுத்து வச்சுக்கிட்டு அது ஒரு சின்ன பால் மாதிரி மாறிடும். அதாவது அது இருக்கிற சைஸே பார்த்தீங்கன்னா 1 மில்லிமீட்டர் தான், அதையும் சுருக்கி அது சின்ன ஒரு பால் மாதிரி மாறிடும் அப்படின்ற சொல்றாங்க. இந்த டன் ஸ்டேட்ல இருக்கும்போது நார்மல் ஆக்டிவிட்டியை விட 0.01% மட்டும்தான் அதோட பாடியில ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அதோட பாடியில இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் இருக்கும்ல, லைக் இந்த லெக்ஸு, அதோட ஹெட்டு, மவுத்து, அதோட ஆர்கன்ஸு அதெல்லாம் கவர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு ஜெல்லை உருவாக்குமா. அந்த ஜெல்லோட பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரெஸஸ் ஹோல் அப்படின்னு சொல்லி அந்த ஜெல்லை சொல்லுவாங்க. அந்த ஜெல்லை உருவாக்கி அதோட ஆர்கன்ஸை ஃபுல்லாக பாதுகாத்து வச்சுக்கிறோம். அது கொஞ்ச நாள் கழித்து தண்ணியில் பட்டோனையும் ஒரு சில இது ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லேயே கூட அது ரியாக்ட் ஆகி டன் ஸ்டேட்லேருந்து வெளியே வந்துடும். ஒரு சிலது 3 நாள் 4 நாள் கூட ஆகி அந்த டன் ஸ்டேட்லேருந்து வெளியே வந்துடும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் இது தண்ணியில் மட்டும்தான் உயிர் வாழுமான்னு கேட்டிங்கன்னா, தண்ணி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இது உயிர் வாழும். அதாவது தண்ணி ஈரப்பதம் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த டார்டிகிரேட் இருக்கும் அப்படின்றத சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. சரி, நீ ஃபஸ்ட்டே சொன்னேல இந்த டார்டிகிரேடோட லைஃப் ஸ்பேன் 2 to 3 to 4 monthsன்னு சொன்னேன்ல. இப்போ இந்த டன் ஸ்டேட்டில் இருக்கும் போது எத்தனை வருஷத்துக்கு இருக்குன்னா அதை இப்போ வரைக்கும் கால்குலேட்டே பண்ணலாம். ஆனால் இந்த டார்டிகிரேட்லேயே நிறைய ஸ்பீசிஸ் இருக்குது. அதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 2.5 years வரைக்கும் இந்த டார்டிகிரேடோட சம் ஸ்பீசிஸ்லாம் உயிர் வாழும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த டன்
ஸ்டேட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த டார்டிகிரேட் வந்து எவ்வளோ நாளைக்கு உயிர் வாழும் அப்படின்றத வந்து இப்போ வரைக்கும் சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சரிடா, இந்த டார்டிகிரேட் வந்து ஸ்பேஸ்லலாம் போயிட்டு வந்துச்சு, ஸ்பேஸ்லலாம் உயிர் வாழ்ந்துச்சுன்னு சொன்னீங்க, அது எப்படிடா சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2007 யூரோப்பியன் ரிசர்ச் டீம் ஃபோட்டான் N3 ராக்கெட்டில் ஒரு பேக் ஆஃப் டார்டிகிரேட்ஸை பேக் பண்ணி எர்த் ஆர்பிட்டுக்கு மேலே அனுப்புகிறாங்க. அங்கே போய் 10 நாள் வந்து அந்த எர்த் ஆர்பிட்டில் அந்த சேட்டலைட் மாதிரி ஒரு ரெடி பண்ணது வந்து இருக்குது. அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து அகைன் ரிட்டர்ன் ஆயிடுது. ஸோ ரிட்டர்ன் ஆகி வந்து பார்க்கும்போது உண்மையிலே அந்த சயின்டிஸ்ட்லாம் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா அனுப்புன டார்டிகிரேட்ஸில் 60%க்கும் மேலே டார்டிகிரேட்ஸ் வந்து உயிர் வாழ்ந்திருக்கு அப்படின்றத அந்த ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. எப்படி அது உயிர் வாழ்ந்திருக்கு? ஏன்னா நம்ம எர்த் அட்மாஸ்பியரில் இருக்கிறதுனா சரி ஓகே அப்படின்னு சொல்லலாம், இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்குது, இந்த ஏற்றதுக்கு மாதிரி அடாப்ட் ஆகிக்குதுன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி ஸ்பேஸில் வந்து இருக்கக்கூடிய எபிலிட்டியை எப்படி இந்த டார்டிகிரேட் பண்ணியிருக்கு அப்படின்றத சொல்லி தான் இப்போ வரைக்கும் இந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே இந்த டார்டிகிரேட்டை பற்றி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்பேஸில் வந்து ஆக்சிஜன் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதுவும் இல்லாமல் யூவி ரேடியேஷன்ஸ் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. ஏன்னா டேரெக்டாக சன்லேருந்து வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஸ்பேஸோட ப்ரெஷர் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு எப்படி இந்த டார்டிகிரேட்னால உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதோட டிஎன்ஏஸ் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகாத மாதிரி ரொம்பவே கவர் பண்ணி பக்காவாக ஒரு சீலான டன் ஸ்டேட்டுக்கு போயிருக்கு அப்படின்றதெல்லாம் ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. சரி, இந்த டார்டிகிரேட்டை சயின்டிஸ்ட்லாம் இப்படி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதனால மனுஷனுக்கு ஏதாவது யூஸஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டார்டிகிரேட்னால கோல்டஸ்ட் ரீஜன்லேயும் வாழ முடியும், ஹீட்டஸ்ட் ரீஜன்லேயும் உயிர் வாழ முடியும். இந்த ஹீட்டஸ்ட் ரீஜனே எடுத்துக்குவோம். ஏன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ரொம்பவே தட்டுப்பாட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. உலகமும் வந்து ரொம்பவே ஹீட் ஆகிட்டு இருக்கு. குளோபல் வார்மிங்னால ரொம்பவே ஹீட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால் நிறையா பிளான்ஸ் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகுது. ஸோ அந்த டேமேஜ் ஆகாமல் அந்த பிளான்ஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறது எப்படின்னா இந்த டார்டிகிரேட் பண்ணக்கூடிய கிரிப்டோபயாசிஸ் ஸ்டேட், அதாவது டன் ஸ்டேட்டுக்கு போதில் அதை யூஸ் பண்ணி இந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கலாம் அப்படின்றத சயின்டிஸ்ட் முன் வைக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெசஸ்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெல், அதாவது அதோட பார்ட்ஸை வந்து ஆர்கன்ஸை டேமேஜ் ஆகிக்காமல் ஜெல்லு ஒன்று உருவாக்குது. அந்த ஜெல் மூலயமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேக்சின்ஸையும் நம்ம ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் யூஸ் பண்ணக்கூடிய ஜெல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் ரெண்டாவது பாயிண்ட்டை முன் வைக்கிறாங்க. மூணாவது பாயிண்ட்டை என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஸ்பேஸ்லேயே சர்வே பண்ணிட்டு வந்துருச்சு. ஏன்னா ஸ்பேஸில் ப்ரெஷர் ஜாஸ்தி, ஆக்சிஜன் இருக்காது, யூவி ரேடியேஷன் ஜாஸ்தி. அப்போது ஸ்பேஸ்லேயே இது சர்வே பண்ணிட்டு வந்துருச்சுன்னா இது எப்படி ஸ்பேஸில் சர்வே பண்ணிட்டு வருது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்மளாலையும் அதோட கேப்பபிலிட்டியை கொண்டு வர வச்சு நம்மளாலேயும் ஸ்பேஸில் சர்வே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட்லாம் இதை வச்சு தான் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த டார்டிகிரேடை பார்க்கணும், எப்படிடா இருக்குன்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஈரமான மரப்பட்டைகள் இருக்கான்னு பாருங்கள், பாசி நிறைஞ்ச இடம் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அந்த இடத்த எடுத்து லைட்டாக தண்ணியில் பிழிஞ்சிட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து மைக்ரோஸ்கோப் அடியில் வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த டார்டிகிரேட் எப்படி இருக்குன்னு. சின்னதாக ஒரு சின்ன புழு மணிக்கே இருக்கும், அதுக்கு 8 கால்கள் இருக்கும். நான் சொன்ன அந்த டெலஸ்கோபிக் வாய் எல்லாமே இருக்கும். ஆனால் இதை நீங்கள் மைக்ரோஸ்கோப்பில் மட்டும்தான் பார்க்க முடியும், நீங்கள் நார்மல் விஷுவலைஸில் பார்க்கவே முடியாது. சரி, டார்டிகிரேட்டை பற்றி நம்ம எவ்வளோ பேசிட்டோம், இதெல்லாம் இருந்துட்டு போகுது. எனக்கு டார்டிகிரேட்டை பற்றி மைண்டில் ஓடுறது ஒரே ஒரு விஷயம் தான், இது உண்மையிலே பூமியில் மட்டும்தான் உருவாச்சா இல்லை ஸ்பேஸ்லேருந்து வந்த ஏலியனா அப்படின்றது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். இது உண்மையிலே பூமியில் தான் தோன்றுச்சுடா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். இல்லை இது ஏலியன்ரா, வேற்று கிரகத்துலேருந்து தான் வந்திருக்கு, நம்ம பூமியிலேயே ஏலியன் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ண வச்சதுரா இந்த டார்டிகிரேட் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் தென் நான் உதய பிரகாஷ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. See you guys.